ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜித் யாக்ஸ். இன்றைக்கி எனக்கு ஒரு தீபாவளி கிஃப்ட் வந்தது. அதை தான் இப்போ அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சஸ்பென்ஸாக இருக்குது, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. காலிங் பெல் அழுத்திச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்தார். உனக்கு சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னார். நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கும் நம்ம அட்ரஸ் தெரியாது, நமக்கு யார் கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்ட்டு எனக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே யோசனையாக இருந்தது. அப்புறம் இந்த கிஃப்ட்டை வாங்கி பார்த்ததில் மலர்விழின்னு போட்டிருந்தது. ஸோ மலர்விழி பார்த்திங்கன்னா எத்ராஜ் காலேஜில் நாங்கள் ஒன்றா படிக்கும்போது என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்னோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னும் சொல்லலாம். அதனால தான் எங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். தீபாவளி கிஃப்ட்டு அப்படின்னு இதுவரையும் எனக்கு யாரும் கொடுத்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம்னே சொல்லலாம். ஸோ இது உள்ளே பிரித்து பார்க்குறதுல ரொம்பவே ஆவலாக இருக்கேன். எத்தனை பேருக்கு உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு வந்தது அப்படின்னு பிரித்து பார்க்குறதுல ரொம்ப ஆவலாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உள்ளே இருக்க பொருள் இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா அப்படின்னு அந்த ஒரு யோசனையில் நம்ம ஒரு கிஃப்ட்டை பிரிக்கிறோம் பாருங்கள், அது ஒரு த்ரில்லிங் மொமெண்ட்னே சொல்லலாம். உள்ளே என்னென்னா இருந்துட்டு போட்டோம், இருந்தாலும் இதை நம்ம பிரிக்கும் பொழுது ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது பாருங்கள், மனசில் ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிறது, அதை மாதிரி கூட சொல்லலாம். அந்த ஒரு ஃபீலிங் தான் இப்போ எனக்கு இதை ஓப்பன் பண்ணும்போது இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 10 இடத்துல ஒட்டி ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ சஸ்பென்ஸை இது இன்னுமே அதிகமாக கூட்டுதுன்னே சொல்லலாம். ஸோ இது ஒரு பேக்கு மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக்குக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பேக்கோட டிசைனும் சூப்பராக இருக்குது. அடுத்தது உள்ளே ஒரு பேக் இருக்குது. ஸோ இன்னும் ரொம்ப சஸ்பென்ஸ் அதிகமாகிட்டே போகுது. ஸோ நாங்கள் காலேஜ் படிக்கிற டேஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸ். நாங்கள் ஒருத்தர் பிரிஞ்சு தனியாக ஒரு கேன்டீன் கூட போக மாட்டோம். ஸோ அந்தளவுக்கு எங்கே போனாலும் ஒன்றாவே தான் போவோம். இப்போ ஒரு 25 இயர்ஸ் ஆகிடுதுன்னே சொல்லலாம். காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அப்படின்னும்போது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. வாங்க நம்ம கிஃப்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வேஃபர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த வேஃபர்ஸ் நடுவில் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், நடுவில் சாக்லேட் இருக்கும். காலேஜ் டேஸ்லேயே அடிக்கடி பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்பென்சர் மால் அங்கெல்லாம் போகிறோன்னும் பொழுது இது நான் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவேன். ஸோ அது ஞாபகம் தான் வருது. தீபாவளிக்கு 2 அகல் விளக்கு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இந்த பேக்கிங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது ஒரு பவுச் மாதிரி இருக்குது. பவுச்சுக்குள்ளே பார்த்திங்கன்னா முந்திரி, அடுத்தது பாதாம், அதுக்கு அடுத்தது பிஸ்தா. ஸோ நட்ஸு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாதாம், முந்திரி, பிஸ்தா. என்னோடய ஃபேவரட்டான இந்த சிப்ஸ் மாதிரி இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வேஃபர்ஸ்லேயே வந்து சாக்லேட் சிப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு தீபாவளி கிஃப்டாக வந்திருக்கு. 2 விளக்கு. எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.